कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वसभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे हरि ओम तत्सत्। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी அழகா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. வந்துட்டாங்களா? हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्ण माताजी. ओके. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम हरे कृष्णा. అందరికి எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. இன்னைக்கு அத்தியாயம் 5 கர்ம யோகம். பகவான் கிருஷ்ணர் உணவு செயல். இந்த கர்ம யோகத்துல நாம பக்தி யோகத்தை பார்க்கிறோம். இந்த பக்தி யோகத்துல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம் இந்த அத்தியாயத்துல இருக்கு. பதம் கம்மியா இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இந்த அத்தியாயத்துல இருக்கு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद जय। हरे कृष्ण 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 हरि हरि हरे राम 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 हरि हरि। நாம நேத்துக்கு என்ன பார்த்தோன்றத ஒரு சின்ன சுருக்கம் பார்த்தலாம். பகவான் கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு நேற்று நம்ம பார்த்தோம். 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் ஏவம் பரம்பரா தத்துவம் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? 2வது 11ல இருந்து 15வது பதம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணன் அனைத்து பாதைகளும் குறிக்கோளாகவும் வர்ணாச அமைப்பையும் உருவாக்கியதாகவும் இருக்கிறார். பிரபஞ்சம் ரொம்ப ரொம்ப அழகான இடத்துல நம்ம பார்த்தோம். அது பகவான் ஏன் அவருடைய கடமையை அவர் கரெக்டா செய்யறான்றது நம்ம தெளிவா படித்தோம். கர்ம யோகத்துல 16ல இருந்து 24வது பதம் வரைக்கும் கர்ம காண்டர்னா என்ன, கர்ம யோகினா யாரு, கரிமினா யாரு அப்படின்றத 2 விதமா 3 விதமா பிரிச்சு பார்த்தோம். அகர்மா விகர்மா பத்தி பார்த்தோம், கர்மா பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் 25ல இருந்து 33, 34ல இருந்து 42 பதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தை பார்த்தோம். ஏன்னா நமக்கு இந்த அத்தியாயத்துல ஏன்னா நிறைய விஷயங்கள் கொடுக்க போறார். இனி எதனா ஞான யோகத்துல கொடுக்க போறார் ஞானத்தை பத்தி. அது இல்லாம பக்தியிலையும் கலந்து கொடுக்க போறார். இன்னைக்கும் 7லையும் 12லையும் கொடுக்க போறார். 7, 8, 9 மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி 12வது பதம் பக்தியை பத்தி ரொம்ப அழகாக கொடுக்க போறார். 8ல இருந்து 12வது அத்தியாயத்துல 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு சாப்டர், ஒரு கிளாஸே தனியா எடுக்கலாம். அவ்வளவு அற்புதமான பக்தி. அதான் இங்க சுருக்கமா சொல்லிட்டாங்க. ராஜவித்யா ராஜ குவிய 9வது அத்தியாயத்திலையும் ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்திருக்காரு பகவான். அதோட ஃபென்டாஸ்டிக்கானது என்ன பார்த்தீங்கன்னா பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் 12வது அத்தியாயம். அதுல 8ல இருந்து 12வது பதம் கொடுக்குறாரு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா கலிகாலத்துக்கு அதுதான் சிறந்த பக்தி. அதை நம்ம விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, நாம இன்னைக்கு இந்த அத்தியாயத்தோட சுருக்கம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமே 29 பதம் தான். அதுல முதல் ஸ்லோகத்திலே சன்னியாசி அல்லது கர்ம யோகம், இந்த 2த்துலயும் அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்தை ரொம்ப அழகா நாம இந்த பதம் மூலியமா நாம தெரிஞ்சுக்க போறோம். கர்ம யோகம் அல்லது சன்னியாசி. கர்ம யோகத்துல சன்னியாசி எப்படி எடுக்க முடியும்?
அவர் கேட்டது சன்னியாசியா அல்லது கர்ம யோகமா அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அதுல 1வது அத்தியாயத்திலிருந்தே அவருக்கு வந்து 2வது அத்தியாயத்திலிருந்தே நிறைய டவுட் இருக்கு அர்ஜுனனுக்கு. அதை மொத்தமா இங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு பகவான் கிட்ட. அவரும் அது பகவானும் ரொம்ப அழகா அது விளக்கம் கொடுக்குறாரு. அது நிஷ்காம கர்ம யோகத்துல எப்படி நாமோ இந்த பந்தம் இல்லாம எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்றதையும் கொஸ்டினா கேட்கிறார். அதுக்கு 7ல இருந்து 16வது பதம் வரைக்கும் விளக்கம் கொடுக்குறார். 17ல இருந்து 29 பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவது மூலம் விடுதலை, அதை பத்தியும் கொடுக்குறார். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், அவ்வளவு சாராம்சம் சொல்லலாம் பகவானை பத்தி. ஏன்னா பகவானை பத்தி சொல்றதுக்கு ஒரு நாள் இல்ல, ஒரு வருஷம் இந்த யுகமே நமக்கு பத்தாது இல்லைங்களா? ஆனாலும் நம்ம சுருக்கமா இதுல நம்ம பார்க்கலாம் 17ல இருந்து 29வது பதம் வரைக்கும். சரி, இப்ப அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன ஏன் குழம்பிட்டார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் உரையிலே நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्ण। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संससि यश्रेययेतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, அழகா படிச்சீங்க. இந்த இடத்துல அர்ஜுனோட குழப்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கேட்கிறார் பகவான் கிட்ட, கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியோடு செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளேன். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது எது என்பதை தயவு செய்து எனக்கு விளக்கமா கேட்கிறார் அர்ஜுனன் பகவான் கிட்ட. ஏன்னா இதுல வந்து யாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், டக்குன்னு புரியாது. செயலை துறக்கவும் சொல்றீங்க, பக்தியோட செயலாற்றவும் சொல்றீங்க. செயலை திறந்துட்டா எப்படி பக்தி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் அவருக்கு, அந்த குழப்பம் இருக்கு அவருக்கு. அப்போ எந்த இடத்துல இருந்து அவர் குழப்பம் ஏன் வர ஆரம்பிச்சது அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம். அது இயற்கையாவே நமக்கும் வரும், அந்த ப்ராப்ளம் வரும். வறண்ட மனயுகங்களை விட பக்தி சேவையே சிறந்தது. சலிப்பு தன்மை நம்ம எல்லாருக்கும் வரும். ஏன்னா பௌதிக தன்மையில போக போக நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நிறைய நம்ம இந்த இதுல ஷோல்டர்ல நிறைய வந்துடும். நமக்கு தேவையில்லாத பலு, பௌதிக பலு நமக்கு வந்துகிட்டே இருக்கும், துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். பகவானுடைய மார்க்கத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பாரம் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே வரும். அதுதான் பகவான் சொல்றார், நீ என்ன நினைச்சு செய் எதுவா இருந்தாலும், அப்போ உன்னுடைய பாரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். நீ ஹாப்பியா இருப்ப, சந்தோஷமா இருப்ப, கவலைப்பட மாட்ட, பயப்படவே மாட்ட, தைரியமா கடைபிடிப்பார். ஆனா நம்மளால முடியுமா பாருங்களேன், இந்த கலிகாலத்துல முடியாது. இப்போ ஒரு குறிப்பா ஒன்று சொல்ல போன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன். இப்போ ஒரு சில மாதாஜிக்கும் ஏற்கனவே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, புதுசா இருக்கவங்க ரொம்ப நாள் இப்ப இருக்கவங்க இருக்காங்க. இதுல இப்ப ரொம்ப நாள் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் பாருங்களேன். நம்ம எத்தனை ரவுண்டு சில பிரபுபாதா சொல்லியிருக்காருன்னா 16 ரவுண்டு ஜபமாலையே நம்ம ஜபம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து சில பேர் 2 பேர் பண்ணுவோம், 2 ஜபமாலை பண்ணுவாங்க, சில பேர் 4 ஜபமாலை பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா பௌதிகவாதிகள். நம்ம பக்தி இருக்கும்போது ஆனா சில பிரபுபாதா என்ன சொன்னாரோ அது நம்ம பண்றோம். என்ன பாத்தீங்கன்னா, ஒரு வேலைன்னு வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு வேலைன்னு வந்துடுச்சுன்னா ஆபீஸ் வேலையை பார்ப்பீங்களா, வீட்டுல ஒரு பிரச்சனை, வீட்டு பிரச்சனையை பார்ப்பீங்களா, சாப்பிடணும், ஆபீஸ் கிளம்பும்போது சாப்பாடு பிரச்சனை, சாப்பிட பார்ப்பீங்களா, இல்ல ஜபம் பண்ணுவீங்களா? இந்த நாள்ல எது பண்ணுவீங்க? அதாவது சீனியர் பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டாலும் அது வந்து டக்குன்னு என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கிளாஸ் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, நான் சாப்பாடு கூட அப்புறம் சாப்பிட்டுப்பேன், வீட்டுல என்ன பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு ஜபம் பண்றதை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இப்பத்தி சொல்றதுக்கு. ஆனா உண்மையே பாத்தீங்கன்னா ஜபம் கூட அப்புறம் பண்ணிக்கலாம். பிரச்சனை முதல்ல ஃபேஸ் பண்ணுவோம், முதல்ல சாப்பிடுவோம், சாப்பிட்டு தானே பகவான் பார்த்துப்பார், நமக்குள்ளே இருக்காருல்ல, நம்ம ப்ராப்ளத்தை நம்ம தானே சால்வ் பண்ணோம், பகவான் பண்ண மாட்டார்ல, நம்ம தானே பண்ணோம். அப்படி நாமளே ஒரு இது பண்ணிப்போம். அப்ப என்ன தெரியுங்களா, பக்தியில இருந்து நம்ம விலகுறோம். அப்போ பாரம் நம்ம மேல இன்னும் சுமந்துகிட்டே போகும். பக்தியில இருந்தோம்னா
அந்த பாரம் போயிடும். ஜபம் பண்ணிட்டு தான் நான் எந்த வேலையும் நான் பண்ணுவேன், ஹரிநாமத்தை சொல்லிட்டு தான் நான் எந்த வேலையும் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா அந்த ப்ராப்ளம் எல்லாம் அப்படியே புஸ் புஸ்ன்னு போயிடும், பஸ்பம் ஆயிடும். அப்படியே நாம என்ன பண்ணணும் தெரியுங்களா? நம்ம எல்லாம் பௌத்திகவாதிகள், நம்ம அப்படிதான் இருப்போம். கோயிலுக்கு போறதானே பொறுமையா போலாம், அப்புறம் பாத்துக்கலாம். ஜபம் பண்றதானே அப்புறம் பாத்துக்கலாம், அடுத்த ரவுண்ட் தானே மதியானம் பாத்துக்கலாம், சாயங்காலம் பாத்துக்கலாம், டைம் இருக்கு அப்படின்னு போடும். தள்ளி போடுவோம். தள்ளி போட என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். அது ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த இடத்துல வறண்ட மனயோகம் விட பக்தி சேவை சிறந்தது. இதுலதான் 2வது அத்தியாயத்துல பதம் 11ல இருந்து 30 என்ன சொல்றார் பகவான்? ஆத்ம தத்துவத்தை விளக்கினார். அந்த இடத்துல அர்ஜுனனுக்கு அந்த குறை இருக்கு. நான் ஏன் அர்ஜுனன் இந்த கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, மாயத்துல இருக்கிறார், பந்தப்பட்ட வாழ்க்கையில இருக்கிறார் அவர். அதனால இந்த கேள்விக்கு விளக்கம் கேட்கிறார். நல்லது. இப்ப நாமளும் அந்த இடத்துல தான் இருக்கிறோம். நம்ம முழுமையா பகவானுக்கு இன்னும் பக்தி கொடுக்கலையே இல்லைங்களா? நம்ம ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், கேட்கணும். நல்ல நிறைய கேள்வி கேட்கணும், தர்க்கம் பண்ணாம கேள்வி கேட்கணும் இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு இந்த குழப்பம் இருக்கு. ஏன் சொல்றேன்னு வச்சுங்களேன், முழுமையா லாகித்து பகவான லாகித்து நம்ம இந்த கிளாஸை நம்ம அட்டன் பண்ணி இதை காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியா புரியும். நம்ம மனசை செதற விட்டுக்கிட்டு சஞ்சலமா பண்ணிக்கிட்டு புத்தி வேற எங்கேயும் செயல்பட்டதுன்னா நம்ம என்ன பேசினாலும் காதுல கேட்காது. ஹரிநாமத்தை சொன்னாவே கேட்காது, பகவானே நேரம் சொன்னோட கேட்காது. அர்ஜுனனுக்கு இந்த இடத்துல இந்த ப்ராப்ளம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பந்தப்பட்டு போயிருக்கிறார். இருந்தாலும் கேட்கிற கேள்வி அவனை மாயத்தால கட்டுண்டு வச்சு பகவானை பேச வைக்கிறார் அவனை, அர்ஜுனன். இந்த இடத்துல ரொம்ப அழகா திரும்பவும் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறான். இந்த இடத்துல எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு அவருக்கு. 2வது வந்து பாத்தீங்கன்னா அதே அத்தியாயத்துல 31ல இருந்து 37 தன்னுடைய கடமை வர்ணாச தர்மத்தை கடமை சொன்னார். சாங்கி தத்துவம் மூலியமா வர்ணாச கடமத்தையும் சொன்னார் பகவான் அந்த 37வது பதம் வரைக்கும். அதுலயும் கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிருக்கிறார். 42, 45 அதே அத்தியாயத்துல பழைய செயல்பாடு காரணமா ஆத்மாவின் சிக்கல். அதே மாதிரி அதே அத்தியாயத்துல 46ல இருந்து 53 பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவது விளக்குகிறது. இந்த 4 இதுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா பகவான் வந்து 2வது அத்தியாயத்துல விளக்கி கொடுத்தார். ஆனா அந்த இடத்துல அந்த குழப்பம் அடைஞ்சிருக்கிறாரு. நமக்கும் அந்த குழப்பம் இருக்கு. இந்த 18 அத்தியாயம் முடிக்கும் போது நம்ம தெளிவடையும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருப்போம். ஆனா கேள்வி வந்து கேட்டு இருந்தது மனசுல பட்டுச்சுன்னா ஒண்ணு கேட்டுடுங்க. 3வது அத்தியாயத்துல பதம் 17, 18ல ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார் பகவான். அது உண்மை. 3வது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல அதுதான் நான் சொன்னேன். நமக்கு பௌதிகத்துல போனோம்னா நம்ம முதுகுல பாரம் ஏறிக்கிட்டே போகும், பௌதிக பாரம் ஏறிக்கிட்டே போகும், துன்பம் இன்பம் மாறி மாறி வரும். அதே நம்ம கடமையை கணவனுக்கு செய்யற கடமை, மனைவிக்கு செய்யற கடமை, பிள்ளைகளுக்கு செய்யற கடமை, சமுதாயத்துக்கு செய்யற கடமை செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த பாரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப நம்ம கடமை என்ன, அந்த கடமையை கரெக்டா செய்யணும். நம்ம கட்டுப்பாடு இருக்குல்லையா, நம்ம எந்த வர்ணத்துல நம்ம செய்யறோமோ அந்த வர்ணத்துக்கு இருந்த கடமை கட்டுப்பாடை நம்ம கிளியரா பண்ணணும். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம கடமையே கிடையாதுன்றார் பகவான். நீ ஹாப்பியா நீ மற்ற வேலையை செய்ய ஆரம்பிச்சிடலாம் நீ. ஆனா இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு அந்த குழப்பம் இருக்கு. அத்தியாயம் 4ல இப்ப நேற்று நம்ம பார்த்ததுல பதம் 33ல அனைத்து வகையான தியாக வேலைகளின் ஞானத்தில் தளத்தில் உச்சம் அடைகிறது. இது நாங்க தியாகம் பண்ணும்போது எப்படிங்க சொல்றோம்? இதுதான் நம்ம ஒரு பிரபுஜோட கேட்டார், பகவானுடைய பிரசாதம் நேற்று கேட்டாங்க, நல்ல அழகான கேள்வி கேட்டாங்க. பகவானுடைய பிரசாதம் நம்ம சாப்பிட சாப்பிட என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுவோம். அப்போ மைண்ட் வந்து கரெக்டா இருக்கும், கிளியரா இருக்கும் நமக்கு. அது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? அதுக்கு என்னடா இப்படி சொல்றான்னு நினைக்காதீங்க, அடியனை இப்படி சொல்றேன்ட்டு. ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்க. ரொம்ப ஈஸியா இந்த கலிகாலத்துல அதான் ஈஸியா நடக்கும். இப்போ அப்ப அந்த நேரத்துல பாலும் பழமும் கொடுப்பாங்க. அது பகவானை நினைச்சு அந்த பாலும் பழத்தை கொடுப்பாங்க. அந்த பாலும் பழத்தை 2 பேருக்குமே வந்து இதை பாதி நீ கடி, இதை பாதி கடிச்சு நீ கடு கொடு, இந்த பாதியை கடிச்சு மாப்பிள்ளை பாதி கடிச்சிட்டு முழுசா அந்த அம்மாவுக்கு பாதி கொடுக்கணும்.
பாலை குடிச்சிட்டு இவர் பாலை குடிச்சிட்டு மீதி பாலை அவர்கிட்ட கொடுக்கணும், அந்த அம்மாட்ட கொடுக்கணும். இது நம்மளுடைய சம்பிரதாயம் சொல்லுவோம். நிறைய பேருக்கு அந்த சம்பிரதாயம் என்ன, சில பேர் தெரியும், சில பேர் தெரியாம இருக்கலாம். அது ஏன் சொன்னோம்னு வச்சுங்களேன், ஒரு ஆணோட கர்மா இந்த உமிழ்நீர்ல தான் இருக்கு, நாக்குல வர உமிழ்நீர்ல தான் எல்லாமே இருக்கு. என்னுடைய கர்மாவை சரிபாதி நீ எடுத்துக்கணும், அந்த மனைவிக்கு கொடுக்கணும். ஏன்னா ஈருடல் ஒன்னா சேர்றது. அப்ப சேரும் போது பாத்தீங்கன்னா கணவனோட இன்பம் துன்பத்துக்கும் மனைவிக்கு பங்கு உண்டு அப்படின்றத நம்ம சம்பிரதாயம், நம்மள வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அது போல பகவானுடைய எச்சப்பட்ட பிரசாதத்தை நாம சாப்பிட சாப்பிட நமக்கு ஆன்மீகம் விருத்தி அடைஞ்சிட்டே போகும் இல்லைங்களா? அப்ப அந்த அந்த பிரசாதம் சாப்பிட சாப்பிட நம்ம என்ன ஆகும் பாருங்க, பகவானுக்கு முழுமையா லாகித்து நாம பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப தியாகம் பண்ண பண்ண தியாக யோகத்துல போகும்போது அப்ப நம்மளோட ஞானம் எப்படி இருக்கும் பாருங்க, புத்தி எப்படி இருக்கும் பாருங்க, நல்லா கிளியரா செயல்படும். இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு டவுட் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இதே 4வது அத்தியாயத்திலேயே பதத்துல கடைசி கடைசி ஸ்லோகத்துல கிருஷ்ணன் மீண்டும் அர்ஜுனன் எழுந்து போரிட சொன்னார். இதனால் அர்ஜுனன் குழப்பம், கைவிடு அல்லது வேலை செய், சண்டை செய்கின்றார். கடைசி ஸ்லோகத்தை அதான் சொன்னார். அந்த இடத்துல சின்ன குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்துக்கான பிரதிதான் இங்க கேட்கிறார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன கேட்டார் பாருங்க, அர்ஜுனன் முதலில் செயலை துறக்கவும் சொன்னேன், பின்ன பக்தியோட செயலாற்றவும் பரிந்துரை, இவ எது தெளிவாக எனக்கு விளக்குன்னு கேட்கிறார் பகவான் கிட்ட. அப்ப குழப்பம் தெரிஞ்சிச்சு அவருக்கு, என்னென்ன குழப்பம் அடைஞ்சிருக்கான்ட்டு இப்ப பகவான் கொடுக்க போறார் விளக்கம் 2வது பதத்துல. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच सन्न्यास कर्म योगेश निःश्रेयेश करावुभौ तयोस्तु कर्म सन्न्यासात् कर्म योगा विशिष्यते। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறி பதிலளித்தார். செயலை துறத்தல், பக்தியோடு செயல்படுதல் இரண்டுமே முக்தி தேற்றதாகும். ஆனால் இவ் இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டே செயல்படுவது சிறந்தது என்றார். ஒரு அற்புதமா சொல்லியிருக்காரு பாருங்க இல்லைங்களா? பக்தி தொண்டு தான் சிறந்தது. ஆனா செயலை துறந்துட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? சன்னியாசி தான் போக முடியும் இல்லைங்களா? காட்டுக்கு போகணும், எங்கேயா போய் உட்காந்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும், குடும்பத்தை விட்டுட்டு சமுதாயத்தை விட்டு போறோம். ஆனா அதுவும் முக்தி தான். ஆனா அதை விட குடும்பத்தோட இருந்துகிட்டு, புருஷன் பொண்டாட்டியோட இருந்துகிட்டு அழகா பக்தி கொடுக்குறோம் பாத்தீங்களா? அதை விட சிறந்த பக்தி இதுதான். பக்தி சேவை தான் சிறந்தது. அது என்ன ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஏன்னா இப்பெல்லாம் டைம் இல்லை, இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல எல்லாம். 2வது அத்தியாயத்து இந்த லெவல்ல அவ்வளவு சொல்ல முடியாது. 2வது லெவலுக்கு வரும்போது தான் நிறைய ஸ்டோரிங்க சொல்லலாம். ஜெயதேவர்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜெயதேவர் பத்மாவதி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு வைஷ்ணவர். எல்லா சம்பிரதாயத்திலையும் அவங்களோட நாமங்கள் உண்டு. புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே வைகுந்தம் போனவங்க. அவங்க எப்படி லக்ஷ்மி நாராயணன் எப்படி வைகுந்தத்துல இருக்காங்களோ, ஐயன் சிவபெருமானும் பார்வதி உமையவதியும் அங்க இருக்காங்களோ, இந்திரனும் சகியும் உள்ள எப்படி இருக்கிறாங்களோ, அதே மாதிரி சச்சின் உள்ள இருக்காங்களோ. 2 பேருமே கணவனும் மனைவி ஒன்னா வைகுந்தத்துல போனவங்க, உடலோட போனவங்க, இந்த நர உடலோட போனவங்க. அவங்க கதையை சொல்லணும்னு வச்சுக்கலாம், அவ்வளவு அற்புதமா இருக்கும். அவ்வளவு அற்புதமான கதை அது. இப்ப நமக்கு நேரம் இல்லை, சொல்ல வரேன். ஏன்னா அந்த மாதிரி பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. இன்னைக்கும் பாருங்க, அலகாபாத்ல ஜெய்ப்பூர்ல பாத்தீங்கன்னா கூட அவங்க 2 பேருமே கும்பிட்ட மாதவர் அழகான ஒரு விக்கிரகம் இப்பவும் இருக்கு. அந்த ஜெய்ப்பூர்ல இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க 12ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க. இது பூரி ஜெகநாதர் தான் அந்த ஒரு பெரிய ஸ்டோரி. அது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த லெவல் வரும்போது நம்ம பார்ப்போம். ஸ்லோகம் கம்மியா இருக்கும். ஏன்னா குடும்பம்னா அப்படி கொடுக்கணும் பக்தி பகவானுக்கு. பக்தி சேவை தான் சிறந்தது இல்லைங்களா? துறவுன்றது ரொம்ப கடினமான செயல் அது.
ஆனா இரண்டுமே முக்தி கிடைக்கும். ஆனா ரொம்ப நமக்கு சுலபமா பண்றது எதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு தான் ஈஸியா நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாம். இப்போ ஒரு கதை சொல்லலான்னு பார்த்தோம், ஆனா இந்த கதையை சொல்லிடுவோம். கர்மா நடவடிக்கையின் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. இவர் ஒரு பெரிய ஒரு சக்கரவர்த்தி. நிர்கா நிர்கா வந்து ஒரு சக்கரவர்த்தி. இது ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்ட ஸ்டோரி இது. இவர் நிறைய வந்து தானம் தர்மம்லாம் நிறைய பேர் கொடுக்குறார். அது மாதிரி கொடுக்கும்போது பாருங்க, ஒரு அந்தனர்கிட்ட ஒரு தானம் கொடுக்குறார். ஒரு 1000 பசுமாடை கொடுத்து அவருக்கு கொஞ்சம் தேவையான தானியங்கள்லாம் கொடுத்து பொற்காசு எல்லாம் கொடுத்து வழி அனுப்புறார் நல்லபடியா. கொஞ்ச நாள் பிறகு இன்னொரு அந்தனர் வர்றாரு. அதே மாதிரி அவருக்கும் அதே மாதிரி 1000 பொற்காசுகள் தானியம் எல்லாம் கொடுத்து வழி அனுப்பும் போது பாத்தீங்கன்னா முதல் அந்தனர் வந்து நிக்கிறார். அப்புறம் சொல்றார், மன்னா மன்னா ஒரு தவறு நடந்துடுச்சு. நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி கொடுத்த ஒரு 1000 பசுமாடுல ஒரு பசுமாடு உங்களுடைய குடிலுக்கு வந்துடுச்சு. அப்படியா? சரி, இப்போ அந்த பசுமாடு எடுத்து போயிடுங்க அப்படின்றாரு. இல்ல அந்த பசுமாடு இவரு இந்த அந்தனர் கொடுத்தீங்க இல்லையா, அந்த பசுமாடுக்கு இதுல கலந்துருக்கு அப்படின்ட்டார். என்னடாப்பா இது பிரச்சனை ஆகி போச்சு. சரி, உடனே மன்னர் என்ன சொல்றாரு, இரண்டாவது அந்தனர் கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி அவங்க பசுமாடு உங்களுக்கு கொடுத்து தெரியாம வந்துடுச்சு, அதனால நாங்க தெரியாம நாங்களும் கொடுத்துட்டோம், அதனால அந்த பசுமாடை நீங்க கொடுத்துருங்க, வேற ஒரு பசுமாடு தரேன் அப்படின்னு. அவர் ஒத்துக்க மாட்டார். ஒரு அந்தனருக்கூட செயல்பாடு எப்படின்னா, ஒரு தானம் வாங்கிட்டா தானத்தை திருப்பி தரக்கூடாது, அது அதர்மம் அப்படின்னு அவருடைய தர்மத்தை அவர் சொல்றாரு. ஆனா அவர் ஏத்துக்க மாட்டேன்றார். இவர் முதல் அந்தனர் சொல்றாரு அது அது வந்து அபராதம், தப்பு அப்படின்றது அவருடைய ஆங்கில சொல்றாரு, இவரு ஆங்கில சொல்றாங்க. இப்போ பிரச்சனை யாருக்குன்னா இவருக்கு தான், மன்னருக்கு தான். அப்ப 2 பேருமே சபிச்சிடுறாங்க. சபிச்ச உடனே அவரு பல்லியா போயிடுறாரு. பல்லியா போய் தோரகால போய் ஒரு ஒரு கிணத்துக்குள்ள போய் பல்லியா கிடக்கிறார். ரொம்ப நாளா வாழ்ந்து கிடக்கிறார். அதுக்கப்புறம் பகவான் அவதாரம் எடுத்து அவர் கைப்பட்டு அதுக்கப்புறமா அவரு முக்தி அடையுது அந்த நிர்காவுக்கு. இதுல இருந்து நம்ம ஸ்டோரி வந்து நம்ம சின்ன விளக்கமா சொன்னோம். இதுல ரொம்ப பெருசா சொல்லல, நிறைய விஷயங்கள் இருக்கு, இருந்தாலும் இதுல சுருக்கமா சொல்லியிருக்கோம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு சக்கரவர்த்தி தானம் கொடுக்கறது நல்ல செயல் தான், தப்பு இல்லை, நல்ல செயல் தான். ஆனா பகவானை மையப்படுத்தி செய்திருந்தாருன்னா இந்த அபராதம் வந்திருக்காது. அவருக்கு இந்த அபராதம் வந்திருக்காது. நாம ஒரு சக்கரவர்த்தி, நம்ம கிட்ட செல்வம் நிறைய இருக்கு, பொற்காசுகள் நிறைய இருக்கு, பணம் நிறைய இருக்கு, கோமாதா பசுமாடு ஏகப்பட்ட பசுமாடு என்கிட்ட இருக்கு, 10,000 லட்சக்கணக்கான பசுமாடுகள் என்கிட்ட இருக்கு, தானம் கொடுக்குறாரு. அந்த தான் என்ற அகந்தையோட அந்த தானத்தை கொடுத்தார். அதனால அந்த கர்ம வினையில மாட்டிக்கிட்டார். இந்த உடல் கொடுத்தது பகவான் தான், உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவான் தான், இந்த காற்றும் பகவான் தான், எல்லாமே பகவானுக்கு தான். அப்ப நம்மளுக்கு எங்க சொந்தம் கொண்டாட முடியும்? நம்ம எதை சொந்தம் கொண்டாட முடியும்? எதுவுமே கொண்டாட முடியாது. ஆனா நாம என்ன பண்றோம்? நாம் என்ற அகந்தையில இது என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளை அப்படின்னு நாம இது பண்றோம், உரிமை உணர்வோட நம்புறோம். அப்ப பகவானை மையப்படுத்தும் போது பாத்தீங்கன்னா இந்த கர்மா நமக்கு வந்து சிக்க மாட்டோம், மாட்டிக்க மாட்டோம். அப்ப நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க, இல்லைங்களா? ஜாக்கிரதையில ஒண்ணும் அவ்வளவு பிரச்சனையே இல்லை. பகவானுக்கு ஹரிபக்தி கொடுத்தாவே போதும், பகவானுக்கு பக்தியோட நம்ம பண்ணாவே போதும், எந்த ப்ராப்ளம் நமக்கு வராது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞேய நித்ய சந்நியாசி யோ நத்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்பந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களை விளைவுகளை விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய பயங்களுடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையவன் பௌதிக பந்தத்திலிருந்து எளிதில் வென்று விடுவான், வென்று முழுமையான முக்தி அடைகிறான். இந்த பௌதிகம் சொல்லப்படுறதே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சம்சார கடல். இந்த சம்சார கடல்ல சாரதியில நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி பௌதிகம் தான் இருக்கு. பௌதிகம் சொல்றது இயற்கை. இயற்கையை நம்ம சார்ந்தா நம்ம இருந்தாகணும். காற்று வேணும் இல்லையா, நெருப்பு வேணும் இல்லையா, எல்லாமே வேணும். நமக்கு என்ன எடுத்துக்கிறோம்? அளவோட எடுத்துக்கிறோம். சுவாசிக்கிறது அளவோட சுவாசிக்கிறோம். அதிகமாக காத்து அடிச்சா நமக்கு மூச்சு திணறு வரும், கம்மியாச்சால் நமக்கு இந்த ப்ராப்ளம் வரும். அதுப்போ சம்பாதிக்கிறது மட்டும் அளவுக்கு அதிகமா சம்பாதிக்கணும், சாப்பிடுறது மட்டும் அளவுக்கு அதிகமா சாப்பிடணும், இன்பத்தை அனுபவிக்கணும் நிறைய அனுபவிக்கணும், அது மட்டும் அனுபவிக்கிறோம். அதுவும் இயற்கையில தான் வருது.
காற்று மட்டும் நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த பௌதிகம் சொல்லப்படுறதே வந்து பாத்தீங்கன்னா, ஒரு குளத்துல தாமரை இலை இருக்கு, தாமரை இலை இருக்கு இல்லைங்களா. ஒரு குளத்துல தாமரை இலை இருந்துன்னா அதுல நீர் ஒட்டுமா? ஒட்டாது இல்லைங்களா. அது தண்ணிக்குள்ளதான் இருக்காது. தண்ணிக்குள்ள இருந்தாலும் இலையில ஒட்டா பாருங்க. அது போல நம்ம இருக்கணும். இந்த இயற்கை நம்மளை சுத்தி இருக்கு, ஆனா அதுல பந்தப்படாம நாம இருக்கணும். பற்றற்ற தன்மையா செய்யணும், அப்பதான் முக்தி இல்லைங்களா. இந்த பதம் ரொம்ப அழகா கொடுக்கிறார். அதுக்கு ஒரு விளக்கம். இது இவரோட நூற்றாண்டு பாத்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் ஹரிதாஸ் தாக்கூரார். இவர் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்றதுல ஒரு நாளைக்கு 192 ரவுண்டு பண்ணுவாரு. அது 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றவர் ஒரு நாளைக்கு. நாம 16 ரவுண்டு பண்றதுக்கே சில மாதாஜி பிரபுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஒருத்தர் இப்ப நான் கோவில்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு வடநாட்டுல இருந்து வந்தவர், பெங்காலிக்காரு. என்னப்பா எத்தனை ரவுண்டுவா பண்ண இன்னைக்கு? உடனே ஒரு லிஸ்ட் வச்சுக்கிறார், ஒரு அந்த பேக் உள்ள வச்சுக்கிறார், ஒரு பேப்பர்ல இது வச்சுக்கிறார். மண்டேல வந்து 15 ரவுண்ட் தான் பண்ணேன், ஒரு ரவுண்டு பண்ணல. டியூஸ்டேல வந்து 8 ரவுண்ட் தான் பண்ணேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறார். இதெல்லாம் எப்ப பண்ணுவேன் அப்படின்னு. இன்னைக்கு பண்ணிடலாம், இன்னைக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் வந்து ஒரு ரவுண்டு 2 ரவுண்டு பண்ணாம வச்சுக்கிறார். சன்னியாசி இல்ல, பிரம்மச்சாரி, சின்ன வயசு பிள்ளைங்க. நாளைக்கு சொல்லிடுறேன், நாளைக்கு மொத்தம் முடிச்சிடறேன், நாளைக்கு அப்படியே பார்த்துட்டேன்னா 50 ரவுண்டு போயிடும். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கு களி. ஆனா இவர் பாருங்க, ஒரு மதத்திலிருந்து வந்தவர், ஒரு இஸ்லாமிய மதத்திலிருந்து வந்தவர் வந்து நம்முடைய ஹரிநாமத்தை பகவான் சைத்தன்யர் அவருடைய சங்கத்துல சேர்ந்து ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். பகவானுடைய லீலை, அவருடைய வைபவம் ரொம்ப அழகா வந்து அவர் சங்கத்துல சேர்ந்து ஹரிநாமத்தை சொல்ல முடியாது. இதற்கும் கல்கட்டாவில் அந்த நவாப்பு கிட்ட இவர் ஒரு மந்திரியா இருந்தவர். அதை திறந்துட்டார், அது வேணாம், எங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கோகைகளை உட்காந்துக்கிட்டு ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அந்த நவாப் என்ன பண்றாரு, அவர் கூட ஒரு ஆளு, அந்த இஸ்லாமியர்ல ஒரு முக்கியமான ஒரு ஆளு, இவர் 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அவனை எப்படியாவது நம்ம மார்க்கத்துல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ஒரு வேசியை அனுப்புறாங்க. அப்ப அந்த வேசியை அனுப்பிச்சோன்னா அந்த வேசி போறாங்க, போய் ஹரிதாஸ் தாக்கூர் போய் கேட்கறாங்க, தாக்கூரார உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு. உடனே அவனு சார், மாதாஜி நான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கேன், பகவானுக்கு தன்னுடைய கடமையை நான் செஞ்சுட்டு இருக்கேன், அவருக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சுட்டு இருக்கேன், இதை முடிச்ச உடனே நான் கண்டிப்பா உங்ககிட்ட பேசுறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இவர் தான் 190 மேல சுத்தரவர் ஆச்சே. அவர் பாட்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிச்சுட்டே இருக்கிறார். இந்த அம்மா பார்த்து 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, 5 மணி நேரம் ஆச்சு, 6 மணி நேரம் ஆச்சு, புதுசாயுது. சரி இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு அண்ணா போயிடுச்சு. இதே மாதிரி 2 நாள் 3 நாள் 6 நாள் 5 நாள் அப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அம்மா கடைசியில இது என்னது, இது மணி, இது ஜபமாலை, இதெல்லாம் கூட நானும் உட்காந்துன்னு சொல்லிட்டு கூட உட்காந்து ஜபமாலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பகவானுடைய நாமத்தை காதால கேட்கறவங்களே முத்தி, காதால கேட்கறவங்களுக்கே முத்தி இல்லைங்களா. அப்ப இந்த தாய் வந்தாங்க, இந்த வேசியாகப்பட்டவள் வந்து அவர் ஹரிநாமத்தை கேட்டு கடைசியில அந்த இதுலயே மார்க்கத்திலே வந்துட்டாங்க, அவருக்கு சிஷியனாவே வந்துட்டாங்க. அவங்க ஒரு தாசியா வந்து இருந்தவங்க, அதாவது ஒரு வேசியா இருந்தவங்க கடைசியில பகவானுக்கு தாசியா வந்துட்டாங்க. அதுதான் பக்தி மார்க்கம். நம்ம பௌதிகத்துல இருக்க என்ன ஆகும் தெரியுங்களா, அதிகமான பாரம் நமக்கு போயிட்டே இருக்கு, பாரம் சேர்ந்துக்கிட்டே போகும். பக்தியில இருக்க அந்த பாரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். பகவான் மேல முழு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா அது என்னதான் சொன்னாலும் காதுல கேட்காது இல்லைங்களா. சரி, 10வது பதம் பார்ப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதேன சபாபேன பத்மபத்ரம் ஹிவாம்பசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பற்றின்றி தனது கடமையை செய்து அதாவது பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரில் தீண்டப்படுவதில்லையோ அதே போல பாவ விளைவில் தீண்டப்படுவதில்லை. இப்ப முன்னாடி சொன்ன மாதிரிதான்,
இந்த இலை எப்படி இருக்கு பாருங்க, அதுல தண்ணி ஒட்டுதா பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒட்டாம இருக்கணும். பந்தப்படாம நாம செயல்படணும். பற்றற்ற தன்மையா செயல்பட்டாவே போதும். தம் கடமை என்ன அதை கரெக்டா செஞ்சா போதும். பலனை எதிர்பார்க்காம. எல்லா பலனும் பகவானுக்கே. அது அது உத்தம நிலை, அதி உத்தம நிலை. அந்த நிலையை நம்மளால இப்ப வர முடியாதுதான். ஆனா அந்த புலனை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். புலன் இன்பத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதுவும் கொஞ்சம் கடினமான செயல் தான். பழக பழக நமக்கு வந்துடும். பயிற்சி பண்ணதான் அது வரும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடமையை செய், பலனை எதிர்பாராதே, புலன் கட்டுப்பாடு. இந்த 3 விஷயமா நம்ம பார்ப்போம். கடமையை செய்யும் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா ABCD அப்படின்னு ஒரு 4 பிரிவு. இப்ப ஏன்னு ஒண்ணு எடுத்துங்களேன். ABCD ஏன்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள ஒரு பக்தர்கள் சங்கம், அசோசியேஷன், அசோசியேஷன், அதாவது நம்ம பக்தரோட சங்கம். அது அந்த சங்கத்துல நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா எனி டைம் பகவானை போய் தான் பேசுவோம். பௌதியத்திலே பேச மாட்டோம். நான் இன்னைக்கு பார்த்தேன்பா பகவானோட விக்கிரகத்தை பார்க்கும் போதே கண்ணுல இருந்து தண்ணியா வருதுப்பா எனக்கு. இன்னைக்கு பகவானோட பிரசாதம் சாப்பிட்டோம்பா, இப்படி இருந்ததுப்பா. எப்ப இந்த 4வது அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்துல எனக்கு சின்ன டவுட் இருக்குதுப்பா, அதை கொஞ்சம் சரி பண்ணுப்பா, எனக்கு சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு. இந்த ஸ்ரீமத் பாகவத்துல இந்த ப்ராப்ளம் இருந்துப்பா எனக்கு, இது அது ஏதாவது பகவானை போய் தான் பேசிட்டு இருப்பாங்க பக்தருக்குள்ளார, இல்லைங்களா? இல்ல உன் சேலை எப்படி இருக்குது, உன்னுடைய நகை எப்படி இருக்கு, உங்க சொத்து எவ்வளவு இது கேட்க போறோம்? கேட்கவே மாட்டோம். பகவானை பத்தி தான் பேசுவோம். அந்த அசோசியேஷன் நம்ம இருக்கணும். 2வது பாத்தீங்கன்னா பி பாத்தீங்கன்னா பகவத்கீதைய, ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதத்தையும் படிச்சுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். இது கேட்க கேட்க என்ன ஆகும் பாருங்க, நம்ம காதுல உள்ளது. காது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நம்ம கண்ணு கூட பரவாயில்ல, காது அவ்வளவு இம்பார்ட்டன்ட். நீ கண்ணை மூடிட்டு நீங்க இப்போ ஒரு அந்த சங்கீதத்தை கேட்டு பாருங்க, பகவானுடைய ஹரிநாமத்தை கேட்டு பாருங்க, அப்படியே மேல போயிடுவீங்க. கண்ணு திறந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆஹா இந்த பெண் இவ்வளவு நல்லா இருக்காளே, ஆஹா இந்த இது இப்படி இருக்கு, ஆஹா இந்த புடவை இப்படி இருக்கு, இந்த நகை எப்படி இருக்கு, இப்படிதான் போயிட்டு இருக்கும் கண்ணு. ஆனா காது அப்படி கிடையாது. கண்ணை மூடிட்டு நீ காதை வச்சு கேட்டு பாருங்க, அவ்வளவு இனிமையா இருக்கும். இம்பார்ட்டன்ட், இல்லைங்களா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா பகவத்கீதையை ஆசிரியஸ் இதை உண்மை உருவில் அந்த கீதையை படிக்கணும். ஸ்ரீமத் பாகவத்தை படிக்கணும். இது பி ஃபார் பகவத்கீதா. சி சாட்டிங், பகவானுடைய ஹரிநாமத்தை பாடிக்கிட்டே இருக்கணும். பகவானுடைய ஹரிநாமத்தை பாடிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. பகவான் நாமம் தான். சி ஃபார் சாட்டிங். டி ஃபார் பகவானுடைய பிரசாதம், பகவானுடைய மகா பிரசாதம். சாப்பிட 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 அவர் எச்சித்தை நாம சாப்பிடணும். பகவான் எச்சி சாப்பிட சாப்பிட பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் நம்மளுடைய கர்மா ஃபுல்லா போயிடும். ஏற்கனவே உள்ளக்குது ஆத்மாக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு பகவான். அவருடைய பிரசாத சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் பாருங்க, இந்த பௌதிகத்தன்மை அப்படியே நம்மள்ட்ட விலகி போயிட்டே இருக்கும். அப்ப ஏ ஃபார் டி, பி ஃபார் பகவத்கீதா, சி ஃபார் சாட்டிங், டி ஃபார் பிரசாதம். சோ இதுதான். அப்போ பாத்தீங்கன்னா ஆன்மீக வாழ்க்கையின் பாவ வாழ்க்கையும் ஒத்தே போகாது, இல்லைங்களா? ஆன்மீக வாழ்க்கை இருக்கும்போது பாவமான வாழ்க்கை ஒத்தே போகாது. நான் ஏன்டா பாவம் பண்ணோம், தேவையே இல்லையே. பாவம்னா என்னன்னு தெரியாது பக்தனுக்கு. பகவானு பக்தனுக்கு உண்மையா இருப்பாரு, உண்மையா பேசுவார், உண்மையா நடப்பாரு, அந்த செயலை செய்யவே மாட்டார். இது பாவகரமான வேலைன்னுவார், இல்லைங்களா? அப்போ ஒத்து போகாது. எனவே ஆன்மீக பயிற்சியால் பாவ செயல்களை நாம படிப்படியாக குறைஞ்சிவிடும். உடனே குறையாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் குறையும். அது நம்ம பயிற்சி பண்ணதான் வரும். அப்ப பலனை எதிர்பாராதே. அப்ப வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் லாப நஷ்டம் கணக்கிடாமல் அமைதியாக வாழும் இயலாது. இது உண்மைதான், இல்லைங்களா? இந்த பௌதிக வாழ்க்கையில் இருக்கும்போது. அதே ஆன்மீக வாழ்க்கையிலும் போது அதெல்லாம் பார்க்க மாட்டான், இருமையிலே இருக்க மாட்டான், ஒருமையில மட்டும்தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, வேதம் என்ன சொல்லப்பட்டது அதுதான் சார்ந்து செஞ்சுட்டு இருப்பாரு. அவர் மற்றதை பத்தி கவலைப்படவே மாட்டார். ஆனா அதே பௌதிகவாதிகள், ஐயோ இந்த வேலையை செஞ்சா நமக்கு கஷ்டம் வந்துருமே, பிரச்சனை வருமே, இதை செய்யக்கூடாது இல்லையா, இதை செய்யலாம் இல்லையா, செஞ்சா நமக்கு பணம் வருமே, ஏதோ கிடைக்குமே, லாபம் கிடைக்குமே, அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனா அதே ஆன்மீகவாதி அது பார்க்கவே மாட்டான், இல்லைங்களா? புலன் கட்டுப்பாடு. இப்ப அடுத்தது புலன் கட்டுப்பாடு. இப்ப புலன் பாத்தீங்கன்னா 4 விதமான சமுதாய தூண் சொல்லுவாங்க. 4 விதமான சமுதாய தூண். அது என்ன சமுதாய தூண் பாத்தீங்கன்னா, கருணை, சத்தியம்,
தவம், தூய்மை. இந்த நாலுமே சமுதாயத்துல தூண்கள். இது சத்தியம் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, மாமிசத்தை உண்ணக்கூடாது. உண்மையை சொல்ல போனா சத்தியம் இல்ல, கருணை. தவறா சொல்லிட்டேன், கருணை. ஏன்னா எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா? எல்லா ஜீவராசி இதயத்துலயும் பரமாத்மா இருக்கிறார். அப்படி எந்த உயிரை நாம கொல்லணும்னு நினைப்போம்? எந்த உயிரோட மாமிசத்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம்? சாப்பிட மாட்டோம் இல்லையா? எல்லா இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். அப்படி இருக்கும்போது ஆடை கொல்லுவோமா, மாடை கொல்லுவோமா, மனுஷனை கொல்லுவோமா, கோழியை கொல்லுவோமா, எதையோ கொல்லுவோமா? கண்டிப்பா கொல்ல மாட்டோம். ஒண்ணு இல்ல, ஒரு ஆளை கட்டி போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் போய் கட்டி போட்டாங்க. தன்னோட பிள்ளைய 4 பேர் சேர்ந்து கொல்றாங்க. கழுத்து அறுத்துட்டாங்க. கழுத்து அறுக்க போது அப்ப அந்த தாயும் அந்த தந்தையார என்ன சொல்லுவாங்க? பாவிங்களா, என் குழந்தைய எப்படி கொண்டுட்டீங்கடா பாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுவாங்கல்ல. இந்த சாபம் கண்டிப்பா சாப்பிட்றவங்களுக்கு உண்டு இல்லையா? அப்போ ஆடு மாடுக்கும் அதுக்கும் உண்டு உணர்வு. உடல் தான் மாறி இருக்கே தவிர உள்ள இருக்கிற சூட்சம உடல் மாறாது. மனம், புத்தி, அகங்காரம் மாறாது. அதுவும் கர்மா. நாம இன்னைக்கு என்ன கர்மா செய்யறோமோ அடுத்தது கர்மா நாம அதுதான். நம்ம இன்னைக்கு மாடை சாப்பிட்றோமா, பன்னியை சாப்பிட்றோமா, எதை சாப்பிட்றோமோ அதுதான் நாளைக்கு நாமும். அது நாம அது சாப்பிடும். மாடும் நாயும் நம்ம மனுஷனா நம்மள சாப்பிடும். அது இது நான் சொல்லல, கருட புராணம் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அந்த கருணை இருக்கணும். இது சமுதாயத்துல ஒரு தூண். இரண்டாவது தூண் பாருங்க, சத்தியம். எதுவா இருந்தாலும் உண்மையை பேசணும். இங்க ஒரு முகத்தை வச்சுன்னு பின்னாடி ஒரு முகத்தை வச்சு பேசக்கூடாது. உள்ளது உள்ளபடி சொல்லணும். அது பொய்யே நமக்கே பாதிப்பு இருந்தாலும் சரி, நமக்கு சிறைச்சாலையில போறாம இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சத்தியத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? இது இரண்டாவது தூண், சமுதாயத்துல இரண்டாவது தூண். அதாவது இது பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்லலாம். அதை பத்தி இந்த போதை வஸ்துக்கள், இந்த மாதிரி சீட்டாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல இருக்கக்கூடாது. மூன்றாவது தூண் பாத்தீங்கன்னா தவம். சிகரெட் பிடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்றது, இந்த சூது விளையாடுறது, இது இந்த தவங்கள் கண்டிப்பா இருக்கவே கூடாது. அது மூணாவது சமுதாய தூண். நான்காவது தூண் என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா தவறான பாலுணர்வு, அதாவது தூய்மை. திருமணம் பண்ணி வாழ்க்கை கொண்டு போகணும். திருமணம் இல்லாத வாழ்க்கை அது அபராதம். அது துக்கம் தான். நமக்கு என்னைக்குமே பிரச்சனை தான். திருமணமாகி உறவோட இருக்கணும். அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் கணவன் உறவு இருக்கக்கூடாது. தூய்மையான தவறான பாலுணர்வு நம்ம என்னைக்குமே அது தொல்லதான். அது பாவகரமான செயல். சோ இந்த நாலுமே நம்ம சமுதாயத்தூண். இதுதான் புலன்கள் கட்டுப்பாடு இல்லைங்களா? அப்போ பாவங்கள் குறைந்தால் துன்பங்கள் கண்டிப்பாக நம்ம குறையும். பாவங்கள் இல்லைன்னா கண்டிப்பா துன்பம் நமக்கு வராது. அதுதான் இங்க பகவான் சொல்றார், பற்றற்ற கடமையை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரில் தீண்டப்படுவதில்லையோ அதே போல பாவ விலைகள் நம்மளை தீண்டப்படுவது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. இந்த 4 சமுதாய தூண்கள், புலன் கட்டுப்பாடு, ஏபிசிடி, பலனை எதிர்பார்க்காம செய்யறது, இது யாருக்கிட்ட இருந்து வரும்? இந்த மாதிரி சாது சங்கத்துக்கிட்ட நாம சங்கம் இருக்கணும். அவங்க கிட்ட நாம சரணாகதி அடைஞ்சி, அந்த ஆத்மா கிட்ட சரணாகதி அடைஞ்சி அவங்க சொல்ற வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி தீட்சா வாங்கிக்கிட்டு ஹரிநாமத்தை சொல்லி கொடுப்பாங்க, இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சொல்லிட்டு குடும்பத்தோட இருந்து ஹரிபக்தி கொடுத்து பாருங்களேன், வாழ்நாளே நமக்கு முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 18வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। विद्या विनय संपन्ने ब्राह्मणे कवि हस्तिनि शूनि सैवश्वभाके स पंडिता समदर्शिनः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தை வாயிலாக கத்தறிந்து தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, நாய், யானை, நாயை தின்பவன் என அனைவரும் சமநோக்கில் காண்கிறான். இப்போ பண்டிதர்கள் இல்லைங்களா, தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கம் உள்ள பிராமணன். பிராமண சத்துவ குணம் தான். பசு அனிமல்ல போயிடுது, யானை அனிமல்ல போயிடுது, நாய் அனிமல்ல போயிடுது. நாயை தின்பவன் சண்டாளன்.
அப்போ எல்லாருமே சமநோக்குல பார்க்கணும். நாயை தின்பவனா இருந்தாலும் சரி, ஒரு பிராமணனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே சமநோக்குல பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா பகவானுக்கு அது கிடையாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் அறிவாளி, இவன் முட்டாளு, இவன் பணக்காரன், இவன் ஏழை, அது மாதிரிலாம் பகவானுக்கு பாகுபாடு கிடையாது. எல்லாருமே பகவானுடைய அம்சம்தான். அவனுடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உடல் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். ஆனா அந்த உடல் கிடைச்ச பிறகு அவன் என்ன பண்ணணும்? ஹரிபக்தியோட முழுமையாக பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாருன்னா போதும். அந்த வாழ்நாளிலே புத்தி கிடைக்கும் இல்லைங்களா? அந்த விஷயத்துல வேதங்கள் மூலியமாகவும், நம்ம ஆச்சாரிகள் மூலியமாகவும், நம்ம முன்னோர்கள் மூலியமாகவும், பாட்டனார் மூலியமாகவும் நமக்கு விலைக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்ப சமநோக்கில பார்க்கணும். எறும்பா இருந்தா கூட கொல்லக்கூடாது இல்லைங்களா? எறும்பா இருந்தா கூட கொல்லக்கூடாது. எந்த விலங்குக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். எல்லா உயிரினத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அப்ப நம்ம யாரை கொல்ல முடியும்? யாரை நாம ஒதுக்க முடியும்? யாரையுமே ஒதுக்க முடியாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். அப்பமா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போஹா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்கள் காரணம் இருப்பதால் அறிவுடையவன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனை இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்ப முடிவு இருப்பது அறிவுடையவன் இவற்றில் மகிழ்ச்சி. இப்ப நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த உடலால செய்யற செயல்னால என்னைக்குமே வந்து இன்பம் கிடைக்கும், ஆனா துன்பத்தை கொடுக்கும். மனதால செய்யற செயல்னாலையும் சாந்தி கிடைக்கும், ஆனா அடுத்த நேரம் துன்பத்தை கொடுக்கும். அப்போ உடலாலையும் சரி மனதாலையும் செய்யற செயல் இன்பத்தை கொடுக்கும், ஆனா துன்பத்தை திரும்பி கொடுக்கும். இதெல்லாம் ஜடம். ஆனா அதே ஆத்மா இருக்கு பார்த்தீங்களா, அது பக்தி மார்க்கம். 24 மணி நேரமும் சதா நேரமும் பகவானை நினைச்சிட்டே இருக்கும் அந்த ஆத்மா. அதன் மூலியமா நம்ம செயல்படும் போதுதான் நம்ம முக்தி அடைவோம். அப்படி இருக்கும்போது நாம ஏன் இந்த ஜட செயலை செய்ய போறோம்? அறிவுடையவன் நான் செய்ய மாட்டான். அதனால பௌதிகத்தில் உள்ள அறிவில்லாத நான் சொல்லல, அறிவுடையவன் வந்து இதை செய்வார். ஆனா அவரு வந்து அறிவு இருக்கும், அந்த இதெல்லாம் என்னன்றது தெரியாது, அவ்வளவுதான். அவருக்கு ஞானம் இருக்கு, ஏன்னா பௌதிக ஞானம் இல்லையா? கலெக்டரா இருப்பாரு, ஒரு இன்ஜினியரா இருப்பாரு, ஒரு டாக்டரா இருப்பாரு, அவருக்கு ஞானம் இருக்கு. ஞானம் இல்ல, வேதம் படிக்கல, அவ்வளவுதான். ஆனா ஆன்மீகவாதிகள் பாத்தீங்கன்னா அதை விட உயர்ந்த சக்தி இருக்கும், ஆனாலும் பாத்தீங்கன்னா அது நாட்டம் இருக்காது. நான் டாக்டரா போய் என்ன பண்ண போறேன்? ஒண்ணும் கிடையாது. நான் இதே இந்த சேவையை பண்றேன், டைரக்டா நான் பகவானுக்கு பக்தி கொடுக்குறேன் அப்படின்னு போவோம். டாக்டர் படிச்சா உத்தம நிலை தான், ஒரு இன்ஜினியர் படிச்சும் உத்தம நிலை தான். சமுதாயத்துக்கு தொண்டு பண்றான் பாத்தீங்களா? அப்ப எது மூலியமா பண்ண முடியும்? பகவானுடைய அனுகிரகத்தோட வேதங்கள் பயின்று பகவானோட பக்தியை கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சேவை மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பௌதிகமும் ஆன்மீகம் ஒன்னா சேரணும், அப்பதான் முக்தி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 23வது பதம் மாத்தாடி. ஹரே கிருஷ்ணா. சக்னோதி ஹைவ சோடும் பிராக் ஷரீர விமோக்ஷணாத் காம க்ரோதோத்வம் வேகம் சயுக்த சசூகி நரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களை உத்திகளை பொறுத்து கொள்ளவும் காமத்தின் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சியோடு இருப்பான். ஏன்னா இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா காமம் தான் முக்கியம். இந்த காமம் இல்லைன்னா நம்ம கண்டிப்பா நாம என்ன பண்ணுவோம்? முக்தி அடைவோம். இப்போ ஒரு அந்த கதை ஒண்ணு சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த கதையை இப்ப சொல்லலாம். டைம் இருக்கு, ஆனா கொஞ்சம் கதை சொல்லலாம். அவர் யார் பேருன்னா ஜெயதேவர்னு சொல்லுவாங்க. ஒரு வைசியர் தான் அவரு. அவர் வந்து ஒரிசாவில் பிறந்தவர். பூரி ஜெகநாத் பக்தர், அவரு பகவானுடைய பக்தர். அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆச்சாரிகள் இருக்காங்க. ராமானுஜ ஆச்சாரி இருக்காரு, மத்துவாச்சாரி இருக்கிறாரு, ஆதிசங்கரர் இருக்காரு, எவ்வளோ ஆச்சாரிகள் இருக்காங்க, மகான்கள்லாம் இருக்கிறாங்க.
அது மாதிரி யாருக்குமே இல்லாத சிறப்பு அம்சம் வந்து இவருக்கு உண்டு. 4 கோடி கவிதைகளை பகவானுக்கு எழுதினவர், ஸ்லோகம் எழுதினவர். நினைச்சு பாருங்க, அவருடைய கவிதை வடிவம். எப்ப பார்த்தாலும் எழுதிட்டே இருப்பார். பகவானை பத்தி கவிதை எழுதிட்டே இருப்பார். அவர் ஏகப்பட்டது. இன்னைக்கு எல்லா கோவிலுமே, ஸ்ரீரங்கம் கோவில், எல்லா கோவிலுமே பாத்தீங்கன்னா இவர் எழுதின கவிதைகள் தான் இருக்கும், இவர் எழுதின பாராயணம் தான் இருக்கும். ஆனா யாருக்குமே தெரியாது. தெரியலன்னு தெரியல. நம்ம அதுதான் சொல்லுவாங்க, குவி அவதாரம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. இப்ப பகவான் சைத்தன்யர் எப்படி இருக்கா, ரகசியமான அவதாரம் இல்லையா? அவரை யாரும் தெரிஞ்சவங்க தான் முக்தி அடைவாங்க. அது போல இவர் தெரிஞ்சுக்கணும். இவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு தான் இப்ப அவதாரம் எடுத்தார் இவரு. அப்போ ஜெகநாத் கோவில்ல பட்டாச்சாரியார்னா அந்த கோவிலோட ஒரு அந்தனர், ஒரு பூசாரியா இருக்கிறார். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு தர்மகர்த்தாவும் இருக்கிறார். ஸோ அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாம இருக்கும்போது வேண்டிக்கிட்டார், ஜெகநாதா எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடு, அந்த குழந்தை பிறந்தா நான் உனக்கே கோயிலுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறக்குது அவருக்கு. அந்த குழந்தை 24 மணி நேரம் சதா நேரமும் இந்த கோவில் தான் இருக்கும், சேவை பண்ணிட்டு இருக்கும். அப்ப அந்த குழந்தை பருவம் அடையுது. அப்ப ஜெகநாத் கிட்ட கேட்கிறார், பகவான் கிட்ட கேட்கிறார், அவரோட தந்தையார். கேட்ட உடனே பகவான் சொல்றார், எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கா இருப்பாரு, அவருக்கு உன் பெண்ணை கொடு அப்படின்றார் ஜெகநாத். பகவான் சொல்றார். சொன்ன உடனே பின்னாடி பாக்குறாரு. பின்னாடி பார்த்தா யாருமே இல்லையே, யாரும் இல்லையே. ஒரு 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 சன்னியாசி தான் நின்று இருக்கார், ஒரு பரதேசி நின்று இருக்கார். அது இவர் கண்ணுக்கு தெரியல. யாரும் நிக்கிறாங்க, யாருமே இல்லை, யாருமே சுத்தி பாக்குறாரு. அப்புறம் உடனே பார்த்துட்டு சொல்றாரு, ஒரு துறவி அவரு, ஒரு பரதேசி, அவர்கிட்ட எப்படி என் பொண்ணை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். இந்த அந்தனர் கேட்கிறார் பகவான் கிட்ட, நீ கொடு அப்படின்னு. உடனே என்ன பண்றாரு, போய் கேட்கிறார், அந்த அந்தனர் போய் கேட்கிறார், இது மாதிரி எனக்கு ஒரு பெண் இருக்கா பத்மாவதி, அவளை திருமணம் பண்ணிக்கியா அப்படின்னு. நீ பண்ணிக்கணும், பண்ணலையால பண்ணிக்கணும் அப்படின்றாரு. உடனே அவரு என்ன சொல்றாரு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு துறவி, ஒரு பரதேசி, நான் எனக்கு வீடு வாசலே கிடையாது, நான் யாசனம் வாங்கி சாப்பிட்றவன், சதா நேரம் பகவானை பத்தி சொல்றேன், என்கிட்ட பொண்ணு கிடையாது, பொருள் கிடையாது, எதுவுமே கிடையாது என்கிட்ட, நான் எப்படி திருமணம் பண்ணிப்பேன், நான் ஒரு பரதேசியாச்சே அப்படின்னு சொல்றாரு. உடனே பகவான் கிட்ட வந்து திருப்பி முறையிடுறாரு அந்தனர், ஐயா இந்த மாதிரி சொல்றாரு அவரு. அப்ப நம்ம இந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க பாருங்க, ஒரு பெண்ணு, ஒரு நல்ல ஒரு வசதியான பெண்ணு, அதே மாதிரி என்ன பண்ணுவோம், உடனே திருமணம் பண்ணிப்போம். ஆனா அவர் உண்மையை ஓப்பனாவே சொல்லிட்டார். இங்க வந்து பகவான்கிட்ட முறையிடுறாரு. அப்ப பகவான் சொல்றாரு, அவன் மனசுல என்ன இருக்கும் வெளிப்படையா பேசினால, இதுக்கு மேல என்ன குணம் வேணும் உனக்கு, உன் பொண்ணு எதுவுமே கொடு அப்படின்னு பகவானே வந்து வாக்கு கொடுக்குறாரு, சொல்றாரு. சொன்ன உடனே இப்ப 2 பேருக்கும் திருமணம் நடக்குது. ஆனாலும் கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ பிரச்சனை. ஏன்னா இவருக்கு வேலை வெட்டியே போக மாட்டாரு, சதா நேரம் 24 மணி நேரம் பகவானை பத்தி எழுதிக்கிட்டே இருப்பார். கவிதையா எழுதி நிறைய பாராயணம் பண்ணி நிறைய எழுதிக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த ஊர்ல கடன் கொடுத்தவங்க எல்லாம் வந்து கேட்கறாங்க, வீட்டு வாசல்ல வந்துட்டு, என்னப்பா இந்த மாதிரி இருக்கியாப்பா அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, எப்பதான் இந்த பணத்தெல்லாம் கொடுப்ப அப்படின்னு கடன்காரன் கேட்கறாங்க. இவரு சொல்றாரு, ஜெகநாத கொடுத்தாரா நான் கொடுக்குறேன் அப்படின்றாரு. பகவான் மேலே பழிய போடுறாப்ல ஜெயதேவர். சொன்ன உடனே சரி, உனக்கு இருக்கு அந்த ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை கொடுத்துட்டு நீ போ, கிளம்பு அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. சரி, உடனே என்ன பண்றாரு, அப்போ பத்மாவதி கூப்பிட்டு சொல்றாரு, பத்மாவதி கிளம்பலாம் அப்படின்னு. உடனே சரி போலாம் அப்படின்னு. அப்போ உடனே அந்த அந்த அம்மாவை கேட்கிறார், ஜெயதேவ கேட்கிறார், நான் ஒரு பண்டார பரதேசி, உன்னை திருமணம் வேற பண்ணிக்கிட்டேன், என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது தெரியுங்களா, நீ 24 மணி நேரம் நீங்க வந்து பகவானை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, பாடிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க வைகுந்தம் போயிடுவீங்க. அப்ப வைகுந்தம் போகும்போது என்னையும் சேர்த்து நீங்க கூட்டு போயிடுவீங்க. அப்ப எனக்கு எதுக்கு இதெல்லாம், எனக்கு தேவையே இல்லை, உங்களோட நிழல்ல நான் இருந்தாவே போதும்னு நினைக்கிறாங்க. எப்படிப்பட்ட மனைவி பாருங்க அவருக்கு.
சரி, நீ போய் உள்ள இருந்து ஏதாவது எடுக்க வேண்டியது இருக்கா, ஏதாவது இருக்குன்னா எல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த பகவான் கிட்ட வேண்டுறார் ஜெயதேவர். அந்த அந்த இடத்துலயே அந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது, எப்படிப்பட்ட மனைவி எனக்கு கிடைச்சிருக்கிறா, அற்புதமான மனைவி பகவானே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு ஒன்னு வெளியே வரும்போது பத்மாவதி டக்குன்னு என்ன பண்றாங்க, கொஞ்சம் இருங்க சொல்லிட்டு ஒரு பொருளை விட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு உள்ள ஓடுறாங்க. உள்ள ஓடும்போது இவர் நினைக்கிறார், பாத்தியா இதுதான் இந்த பௌதீகம். உள்ள போய் ஏதோ பொருள் தூக்கின்னு ஓட போறாப்பாரு, நம்ம தான் பரதேசியாச்சு, எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு விட்டு வரோம், இவங்க உள்ள ஓடுறான் அப்படின்னு ஒரு கொஞ்ச நேரம் தப்பா நினைக்கிறார். உடனே அந்த அம்மா தூக்கி வராங்க, அழகான ஒரு மாதவ விக்கிரகத்தை தூக்கின்னு வராங்க. இன்னைக்குதான் அந்த கோவில் அந்த விக்கிரகம் அழகா இதுல ஜெய்ப்பூர்ல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கோவில இன்னைக்கும் வழிபாடு பண்றாங்க. அந்த அந்த விக்கிரகத்தை பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும். இவர் 2 பேரு அந்த விக்கிரகத்தை வழிபாடு பண்ணதுனால அவோ பாக்குறாரு, சே நம்ம தப்பா நினைச்சிட்டேனே, எப்படிப்பட்ட வைபவம் பத்மாவதி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க இருந்து எடுத்துன்னு கிளம்புறாங்க. கிளம்பிக்கிட்டு அப்படியே எங்கெங்க போறதுல அங்கங்க பண்ணு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல அந்த ஊர் மன்னர், ஏன்னா இவங்க வந்து பகவான் இவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, பத்மாவதி கிட்டையும் ஜெயதேவர்கிட்டையும் பேசிக்கிட்டே இருப்பார் பகவான் வந்து. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சுன்னா, இவரு கங்கையில போய் நான் குளிச்சுட்டு வரேன், எனக்கு உணவுலாம் எடுத்து வை அப்படின்றாரு பத்மாவதி கிட்ட. உடனே இந்த அம்மா என்ன பண்றாங்க, உடனே எல்லாம் பிரசாதம்லாம் ரெடி பண்ணி வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி வேணாம் நான் குளிக்கல, எனக்கு இப்பயே போட, எனக்கு பசிக்குது அப்படின்றாங்க. உடனே இவங்க சொல்றாங்க, நீங்க அப்படி செய்ய மாட்டீங்களே, குளிச்சு தானே வந்து கங்கையில போய் குளிச்சு வந்தோன்னே சாமிக்கு இது சாப்பாடு சாப்பிடுவீங்க, நீங்க என்ன இப்படி இருக்கீங்களே, எனக்கு எல்லாம் தெரியாது, நீங்க சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பிடுறாரு. ஆஹா என்ன பிரசாதம், என்ன டேஸ்ட், உன் கையில என்னதான் இருக்கு தெரியலையே, என்ன இப்படிலாம் பண்றிய அப்படின்னு. அப்ப இந்த அம்மா தகைச்சு போகுது, இது வரைக்கும் திருமணமாயி இந்த மாதிரி என்ன வர்ணிச்சதே கிடையாது, இந்த சமையலை பத்தி சொன்னதே கிடையாது, கொடுக்குறத சாப்பிட்டு போவீங்க, இன்னைக்குதான் இப்படி வித்தியாசமா இருக்கீங்களே, இந்த ஆளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு இந்த அம்மா நினைக்குது. அவர் உடனே சாப்பிட்டுட்டு வெளியே போயிட்டார். சரி நான் குளிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வெளியே போயிட்டார். இந்த அம்மா ஒண்ணுமே புரியல, சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்துல வந்துட்டு பசி சாப்பாடு போடுன்னு சீக்கிரம் திருப்பி உட்கார்றாரு வந்து. ஏங்க இப்பதானங்க சாப்பிட்டு போனீங்க, இப்ப திருப்பி சாப்பாடு கேக்குறீங்களா அப்படின்னு. நான் எங்க சாப்பிட்டேன், நான் தான் குளிச்சுட்டு வரணும்னு போயிட்டு வந்தேனே, அதுக்குள்ள எப்படி நான் சாப்பிட்டேன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க சாப்பிட்டது யாரு அப்படி கண்டுபிடிச்சிட்டாரு ஜெயதேவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆஹா பகவானே வந்து சாப்பிட்டு போயிட்டாரியா அப்படி. உடனே அதுக்கும் பாருங்க, உடனே மனைவி மேல ஒரு ஓரம் வஞ்சினேன், பகவானே உனக்கு எப்படிலாம் நான் பக்தி கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு வரலையே, பத்மாவதியை காட்சி கொடுத்துட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் வஞ்சனை. இவருக்கு ஒரு மாதிரியா இது பண்ண, பொறாமப்படல, அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவரு இது பண்றார். உடனே அங்க ஒரு கவிதை எழுதுறார் பகவானுக்கு. அது மாதிரி 4 கோடி கவிதை எழுதணும் ஒரு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சுன்னா, பகவான் வந்து மறுநாள் இந்த அம்மா சமையல் பண்ணே இருக்காங்க. உடனே பக்கத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அது சமையல் பண்ணும்போது அந்த அம்மா பகவான் வந்து இப்படி கணத்துல கை வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார், கேட்டுக்கிட்டே சொல்லினே இருப்பார், இதை செய் அதை போடு இதை பண்ணு. அப்ப பத்மாவதி பேசினே சொல்றார், உன் புருஷன் நேற்று நான் சாப்பிட்டு போனல, அவனுக்கு பொறாம அப்படின்னு சொல்லிட்டு போட்டும் வேற தர்றாரு பத்மாவதி கிட்ட. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அந்த கதை படிக்க. அந்த மாதிரி பகவான் கிட்ட உறவு இருக்கணும். ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சுன்னா, அந்த ஊர் மன்னர், கலிங்கத்த மன்னர், என் வீட்டுல வந்து தங்குங்க, அட்லீஸ்ட் குறைஞ்சது கொஞ்ச நாளாவது என்னுடைய அரண்மனையில இருங்க அப்படின்னு. உடனே 2 பேரும் சொல்றாங்க. 2 பேர் சொல்றதோட இவங்க சொல்ற ஜெயதேவர், இல்ல எனக்கு வேண்டாம், அந்த ஆடம்பர வசதி எல்லாம் எனக்கு வேண்டாம், நாங்க அப்படியே காலோட அப்படியே கடந்து நாங்க பகவான் கிட்ட போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிபக்தியோட இருக்குன்னு சொல்றாங்க. இல்ல தங்கிதான் ஆகணும் அப்படின்னு வலிகட்டாயமா அவரை தங்க வைக்கிறாங்க. சரி 1 மாசம் இருக்கலாம், கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையில இருக்கிறாங்க. பத்மாவதியும் தாயாரும் இவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த ராணிக்கு கொஞ்சம் அந்த கலிங்கத்து மன்னோட ராணிக்கு வந்து கொஞ்சம் இந்த அம்மா மேல கொஞ்சம் இந்த குடும்பம் இவங்க இந்த ஃபேமிலி மேல கொஞ்சம் பொறாமை. அப்போ மன்னரும் ஜெயதேவரும் வெளியே போயிருக்காங்க, காட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவதிகிட்ட வந்து இந்த ராணி வந்து பொய் சொல்லிடுறாங்க. பத்மாவதி உன் கணவரும் என் கணவரும் காட்டுக்கு போயிருக்காங்க, காட்டுக்கு போன இடத்துல ஒரு விலங்கு வந்து உன் கணவர் அடிச்சு கொண்டுடுச்சு, கொண்டு சாப்பிட்டுடுச்சு
அப்படின்னு ஒரு பொய் சொல்லிட்டாங்க. உடனே இந்த அம்மா என்ன ஆச்சு தெரியுங்களா, அப்படியே கை காலெல்லாம் நடுங்கி நடுங்கி உடனே டப்புன்னு, நான் உங்க கூடவே உன் நிழல் மாதிரி நடந்துட்டு வந்தனே இருந்தனே, பகவான் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு உடனே நீங்க போயிட்டீங்களே, என்னை விட்டு போயிட்டீங்களே அப்படிதான் சொல்றாங்க தவிர என்ன கூட்டணும் போல என்ன வருத்தப்படுறாங்க. ஆனா இப்ப இருக்க மனைவில சொல்லி பாருங்க, போனா சொத்து கிடைச்சது அது கிடைச்சது இது கிடைச்சதுன்னு போவாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, எனக்கு முன்னாடி நீங்க சொர்க்கத்துக்கு போயிட்டியே, பகவான் கிட்ட போயிட்டியே அப்படின்னு ஆதங்கப்படுறாங்க. அப்படியே சொல்லி அப்படியே உயிரை விட்டாங்க. அவரு வராச்சு, ஜெயதேவர் வரார். வந்த உடனே இந்த செய்தி கேட்ட உடனே அவருக்கு என்ன ஆச்சுன்னா, நீ முதல்ல பகவான் உங்ககிட்ட பிரியமா இருக்கிறார், எப்பவுமே பிரியமா இருப்பார், அதனால நீ முதல்லயே நீ வைகுந்தம் போயிட்டியே, என்னை விட்டு போயிட்டியே, என்னையும் கூட்டும் போயிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே அவரை போய் விட்டார். இதை தெரிஞ்ச உடனே மன்னர் என்ன பண்ணாரு, இப்படிப்பட்ட மனைவியா என் கூட இருந்தா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கத்தி எடுத்து அவருக்கு குத்திக்கிறார். அப்போ மாதவபுரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்து அவரு என்ன பண்றாரு, அவர் பகவானுகிட்ட வேண்டிட்டு திருப்பும் அந்த உயிரெல்லாம் வர வச்சார். மாதேந்திரபுரி ரொம்ப அழகான கதை, ரொம்ப அற்புதம். கதை இல்லை, இது வரலாறு. வர வச்சார், திருப்பி உயிரோட வந்தாங்க. வந்துட்டு அவங்க முத்தி அடையும் போது யாருமே போகாதவங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே ஒரே டைம்ல அங்க வைகுந்தம் போனாங்க. அப்படி வாழ்க்கை வேணா நிறைய, அதுல நிறைய பிட்டு நிறைய இருக்கு ஸ்டோரி எல்லாம் சொல்ல போனா. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் கோயில்ல அவருடைய கீதாஞ்சனம் எழுதின அவருடைய போர்வை தான் பகவானுக்கு போத்துவாங்க நைட்டு படுக்கும் போது கூட. ஸ்ரீரங்கம் கோவிலையும் அவரை பத்தி பாராயணம் பண்ணுவாங்க. பிரம்மகவுடைய சம்பிரதாயத்திலையும் உண்டு, குமர சம்பிரதாயத்திலும் உண்டு. அவரை பத்தி சொல்லிதான் அந்த ஸ்லோகமே சொல்லிதான் படுக்க வைப்பாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவருடைய எழுதின அந்த கவிதைகள் தான் இன்னைக்கும் அந்த ட்ரெஸ் மேல வச்சு அவர் பகவானுக்கு போத்து படுக்க வைப்பாங்க. எது சொல்றேன்னா, பக்தி அப்படி இருக்கணும். பக்தி பகவான் மேல உண்மையான பக்தி இருக்கணும், கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் நம்மகிட்டே பேசுவார், நம்மகிட்டே உறவாடுவார், எல்லா விதமான செயலும் பண்ணுவார். நாம் அவர் மேல நம்பிக்கை இருக்கணும், இல்லைங்களா? அதுதான் சொல்றார், ஒருவனால் தற்பொழுது உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களை உத்திகளை பொறுத்து கொள்ளணும். ஏன்னா இதெல்லாம் ஆசைப்படும். கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, மூக்கால நுகருது, வாயால பேசுறது எல்லாமே பௌதிக சம்பந்தப்படும். சுகத்தை காடி தான் ஓடும். இதெல்லாம் பொறுத்துக்கணும். ஹரிபக்தி தான் நமக்கு, இல்லைங்களா? அப்பதான் இந்த வாழ்நாளே முக்தி கிடைக்கும் உனக்கு. 29 படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா மத்த. ஹரே கிருஷ்ணா. போக்தாரம் யஜ்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திருச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நானே எல்லா யோகங்களும் தவங்களாம் இறுதியில் அனுபவிப்பன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா உயிர்களையும் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துவங்களை விடுபட்டு அமைதி அடைகிறான், இல்லைங்களா? பகவான் தான் ஆதி அந்தம். 10வது அத்தியாயத்துல அழகா சொல்லுவார், விபூதி யோகத்துல அற்புதமா சொல்லுவார். 20ல இருந்து நான் கடைசி 10 வரைக்கும் இதான் சொல்லுவார். நீரின் சுவையும் நானே என்னுவார், மன்மதும் நானே என்னுவார், ஐயன் சிவனும் நானே என்னுவார், பிரம்மாவும் நானே என்றார். ரொம்ப அற்புதமா இருக்கும் பகவானுடைய வைபவம். அப்போ நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன்றார். பத்ம புராணத்துல ஐயன் சிவபெருமானம் உமையவதி தாயாரும் சரி 2 பேருமே பேசப்பட்டது ரொம்ப அற்புதமா இருக்கும். நாராயணனை பத்தி அப்படி சொல்லுவார் ஐயன், ரொம்ப இருக்கும். பத்ம புராணத்துல ரொம்ப இருக்கும். எல்லா லோகங்களையும், அதாவது லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் பகவான் என்றும், எல்லா உயிர்களும் உற்ற நண்பன் அவர் பகவான். ஏன்னா அவர் தான் ஆதி அந்தம், இல்லைங்களா? விதை அளிப்பவன் அவர் தான், தாத்தனுக்கு தாத்தன். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் இதோட நிறுத்திக்கலாம், முடிஞ்சு வச்சு. இந்த அத்தியாயம் என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம். சன்னியாசி அல்லது கர்ம யோகமா, அதாவது செயலா இல்ல விடுதா? செயல் துறக்கிறதா பத்தி கேட்டார் இல்லையா அர்ஜுனன். அதுக்கு பகவான் ரொம்ப அழகா 2ல இருந்து 6வது பதம் வரைக்கும் கர்ம யோகத்துல சன்னியாசி பத்தியும்
நம்ம செயல துறக்கத்தை பத்தி ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுத்தார். 7 12 16வது பத்தி நிஷ்காம கர்ம யோகத்துல கர்ம பந்தத்தை எப்படி விடுதலை கொடுத்து ரொம்ப அழகா தெளிவா படிச்சோம் இல்லைங்களா. பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் நமக்கு முழு விடுதலை கிடைக்குது. 17 29 பதம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்த ஏவ சபகனான பாவனிய வைஷ்ணவ चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.